1 ஃபைட். சூப்பரா என்னடா ஃபைட் பண்றீங்க? இதுக்கு தமிழ் ஹீரோவே பரவாயில்லடா. போல அடிக்க முடியாதுடா. ஒரு பிளான் இருந்ததை கரெக்டா பண்ண முடியும். பறந்துடுற விஜயகாந்த் பாரு. இவன் குத்து மதிப்பு அடிக்கா. பறந்து வந்து அடிக்க. நீ அங்க நில்லு. கிளாஸ் நம்ம ஜாகி வரும்ல வந்து இப்படி வந்து நினைச்சேன் ஒரு கால் ஸ்லிப் ஆயிருச்சு. ஸ்லிப் ஆகி ரெண்டா பிடிச்சி அங்கேயே உட்காந்துக்கிட்டான். இருக்கா எல்லாத்தையும் சந்தோஷம்.